நாகதோஷத்திற்கு போகர் கூறிய எளிய பரிகாரம். ஹாய் விவர்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஹலோ சிட்டி டிவி நம்பர் 1 ரியாலிட்டி ஷோ வெப் டிவி. நாகதோஷம் உள்ளவர்கள் தங்களின் சந்ததிகளையும் பாதிப்புகளில் இருந்து காத்துக்கொள்ள பரிகாரம் ஒன்றினை போகர் சித்தர் தனது போகர் 12,000 நூலில் கூறியிருக்கிறார். நாகதோஷம் உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை வருடத்தின் குறிப்பிட்ட ஒரு நாளில் மட்டுமே செய்திட வேண்டும் என கூறுகிறார். அவர் குறிப்பிடும் அந்த தினம் நாக சதுர்த்தி திதி. நாக சதுர்த்தி திதி அன்று அரச மரம் ஒன்றின் அடியில் நாக எந்திரம் ஒன்றினை பீடத்தில் அமைத்து அதன் மேல் சிவலிங்கத்தினை ஏந்திய வண்ணம் இருக்கும் நாகத்தின் கருங்கல் சிலையினை பிரதிஷ்டை செய்து வணங்கி வருவதன் மூலம் நாகதோஷத்தில் இருந்து நிரந்தரமாக விடுபட்டு நலமுடன் வாழலாம் என்கிறார் போகர். பிரதிஷ்டை செய்ய வேண்டிய நாக விக்கிரகத்தின் உருவ அமைப்பையும் நாக எந்திரம் தயாரிக்கும் முறையையும் தனது நூலில் தெளிவாகவும் விளக்கமாகவும் போகர் குறிப்பிட்டுள்ளார். நாகத்தின் சிலையானது 2.5 அடி பீடத்துடன் சேர்த்து உயரத்திற்கு குறைவாகவும் பாம்பின் உடல் 3 அல்லது 5 சுற்றுக்களை கொண்டதாகவும் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். பிரதிஷ்டை செய்யும் தினத்தன்று பாலும் பழமும் மட்டுமே உணவாக எடுத்துக்கொண்டு விரதம் இருந்து பயபக்தியுடன் இந்த கடமையை செய்திடல் வேண்டும் என்கிறார். நாகதோஷம் உள்ளவர்கள் நாக சதுர்த்தி திதியன்று போகர் கூறியபடி நாக சிலையினை பிரதிஷ்டை செய்து வணங்கி வழிபட்டால் நாகதோஷத்தில் இருந்து நிரந்தரமாய் விடுபட்டு சீரும் சிறப்புடன் வாழலாம். ஹலோ சிட்டி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.